ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஐலைனர் ஃபார் த பிகினர்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய டெய்லி லுக் ஐலைனர் எந்த மாதிரி இருக்கும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். அதே மாதிரி என்னோடய ஈஸி அண்டு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சிம்பிள் அண்ட் டெய்லி லுக்னால் நான் ரொம்ப மேக்கப் போடாமல் நேச்சுரலாக இருக்க போகிறேன். ஸோ இது நான் வெறும் மாய்ஸ்சரைசர் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ கண்ணில் எனக்கு டார்க் சர்க்கிள் எதுவுமே இல்லாதனால நான் கன்சீலர்ஸ் அந்த மாதிரி எந்த ப்ராடக்ட்டும் யூஸ் பண்ணலை. ஸோ லைட்டாக பென்சில் பட்டு போட்டிருக்கேன் ஐப்ரோவில். ஸோ இது எதுக்குன்னா நம்ம ரொம்ப டார்க்காக போட்டோம்னா ரொம்ப அடித்து தெரியும். ஸோ மேக்கப் போட்டிருக்க மாதிரி தெரியும்னா நான் லைட்டாக மட்டும் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் ஐலைனர் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் இன்னர் ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் சென்டர் ஆஃப் த ஐலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ நான் என்னோடய கண் கொஞ்சம் பெரிய கண்ணால் நான் பெருசாகவே போட போகிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் ஸ்டார்டிங் பண்ண போகிறீங்கன்னா ஒரு சின்ன தின்னால லைன்லேயே போட்டு ஆரம்பிங்க. ஸோ நான் எப்படி போகிறேன்னு பாருங்கமே. ஸோ அதே மாதிரி அவுட்டர் எட்ஜில் நான் லைட்டாக விங்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ நான் விங்ஸ் தான் போட போகிறதுனால லைட்டாக விங்ஸ் கொடுத்துருக்கேன். நிறையா பிகினர்ஸ் ஐலைனர் போடும்போது கண்ணை மூடிக்கிட்டு போடுறாங்க. ஸோ அதே மாதிரி கண்ணை தூக்கி பிடிச்சிக்கிட்டு போடுறதுலாம் ரொம்பவே நல்லா இருக்காது. ஸோ பார்க்க அன்ஈவனாகவும் இருக்கும். ஸோ நாம் கண்ணை திறந்தே போட்டால் தான் நம்மளுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதே மாதிரி கரெக்ஷன்ஸ் இருக்க இடத்துலையும் நம்ம கரெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு முட்டை கண்ணால் எடுப்பா தெரியுதுக்கான்னு நான் லைனை நல்லா டார்க்காகவும் திக்காகவும் போட்டுக்கிறேன். என்னோடய அவுட்டர் எட்ஜ் ஆஃப் த ஐயில் லைட்டாக மட்டும் தான் விங்ஸ் நான் ட்ராப் பண்ணியிருக்கேன். இது ஒரு ரஃபாக மட்டும் தான் வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ என்னோடய இன்னர் எட்ஜ் ஆஃப் த ஐயில் நான் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நான் பாயிண்ட் அவுட் பண்ண போகிறேன். ஸோ என்னோடய இன்னர் ஐ எந்த பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கோம்னா என்னோடய நோஸை தான் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். என்னோடய காஜல் லாங் லாஸ்டிக்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஐலைனரை வச்சே அவுட்டர் லைன் மாதிரி போட்டுக்கிறேன். நான் விங்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறேன். இப்போ நான் விங்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது என்னோடய ஐப்ரோ பாயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். ஸோ அதே மாதிரி மேலே இருக்க ஐலாஷ்லேருந்தும் அதே மாதிரி ரெண்டையும் ஜாயின் பண்ணி வச்சுட்டு அது ரெண்டையும் நான் ஜாயின் பண்ணுறேன். எனக்கு விங்ஸ் ரொம்ப பெருசாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் என்னோடய ஐப்ரோ அளவுக்கு முடிக்கும் நான் என்னோடய விங்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். என்னோடய விங்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய இன்னர் ஐ கார்னரை நான் ரொம்ப ஷார்ப்பாக என்னோடய நோஸை பாயிண்ட் அவுட் பண்ணுற மாதிரி நான் வரைஞ்சிட்டு நெக்ஸ்ட்டு காஜல் அப்ளை பண்ணுறேன். ஸோ காஜல் நான் ஹிமாலயன் காஜல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எது ஓகேவாக இருக்கோ சாட்டிஸ்ஃபை ஆகுதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இன்னர் எட்ஜில் நான் என்னோடய காஜல் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். அப்போ கொடுக்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டான லுக் கொடுக்கும். ஸோ அங்கேருந்து ஒரு ஸ்டோக், அங்கேருந்து மறுபடியும் ஒரு லைன் ரொம்ப திக்காக கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். இதுதான் என்னோடய டெய்லி லுக் ஐ மேக்கப். ரொம்ப குயிக்கான ஐ மேக்கப் கூட சொல்லலாம். ஸோ இந்த டைப் ஆஃப் ஐ மேக்கப் உங்கள் ஃபேஸை ரொம்ப எலகண்ட் அண்ட் நேச்சுரல் லுக்கு கொடுக்கும். வித்தவுட் மேக்கப்பில் இருக்கனால உங்கள் ஃபேஸ்க்கு இந்த டைப் ஆஃப் ஐலைனர் ரொம்ப பிரைட்டாகவும் காமிக்கும். ஸோ இந்த ஐலைனர் ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு இந்த டைப் ஆஃப் ஐலைனர் ரொம்பவே ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.